Hi guys, I'm Tish. Welcome to GNK Birds. கைஸ் இன்றைக்கி வீடியோ பண்ணலாம். ஸோ இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ சண்டேல வந்து நம்ம ஃபார்மோட அப்டேட் தான். ஸோ இன்றைக்கி வந்து 10 பேர், அதாவது 10 பேர் வந்து எப்படிலாம் இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து எந்தெந்த பேர்லாம் வந்து சிக்கு பறிச்சிருக்கா அது எல்லாமே வந்து போய் செக் பண்ணி பார்த்துடலாம். லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லா பேருமே வந்து எக் வச்சிருக்கு. எல்லா எக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 எக்கு வந்து வச்சிருக்கும். ஸோ இந்த ட்ரிப் வந்து எக்கெல்லாம் அதிகமாக இருக்கா இல்லை சிக்கு வச்சிருக்கா, ஸோ அதெல்லாம் பார்த்துலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தூம் 1லேருந்து போகலாம். ஸோ ஸ்டார்டிங் பேர் தூம் 1 டபுள் ஃபேக்டர் பேர். பானைக்குள்ளே செக் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்க நீங்கள் யாராவது வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்கீங்க, உங்கள் பிஸ்னஸ் நம்ம சேனல் ப்ரொமோட் ஆன நினச்சா டிஸ்பிளே பண்ணியிருக்க இந்த இமெயில் ஐடி கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா 5 எக் வந்து ரிலே பண்ணியிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா 5 எக்கு தான் இருந்துச்சு. ஸோ இந்த வீக்கும் பார்த்தீங்கன்னா 5 எக் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த எக்கெலாம் வந்து ஓரளவுக்கு கலர் தெரியுது. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக்காச்சும் சிக்கு பறிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ட்ரிப்பே வந்து ரொம்ப ஆசையாக போய் பார்த்தேன் பானையில், ஆனால் ஒரு சிக்கு கூட இல்லைன்னு நினைக்கிறப்போ ரொம்ப கஷ்டமாக. இது பரவாயில்ல, ஏன்னா வந்து டேஸ் வந்து ரொம்ப கம்மி தான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும் போல். கண்டிப்பாக வந்து இந்த வீக் நடுவில் வந்து கண்டிப்பாக வந்து பறிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து நெக்ஸ்ட் வீக் சண்டே வந்து நிறைய சிக்கு கிடைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு 3 சிக்காச்சும் வரைக்கும் பறிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வாங்க நெக்ஸ்ட் வந்து தூம் 2 பார்க்கலாம். ஸோ தூம் 2 எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி பைடு பேர் தான். ஸோ லாஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா சிக்கெல்லாம் வந்து 2 சிக்கு ஆச்சாக இருந்துச்சு. ஸோ இந்த ட்ரிப் வந்து எத்தனை சிக்கு ஆச் ஆகிருக்கும் போய் பார்க்கலாம். பானையை வந்து செக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக் ஹேண்டிலிங்லாம் பண்ணி பார்த்தோம். ஸோ செக் பண்ணிலாம் பார்த்தோம் எல்லா எக்லேயும் வந்து சிக்கெல்லாம் இருக்கான்னு. ஆனால் இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து எந்த எக்லேயுமே நான் செக் பார்க்கல. ஸோ டைம் இல்லாதனால நான் செக் பண்ணல. இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா 4 முட்டை தான் வச்சிருக்கு. ஸோ மோஸ்ட்லி லாஸ்ட் டைம் என்ன வச்சுச்சோ அதே மாதிரி தான் இந்த ட்ரிப்பு வச்சிருக்கு. ஸோ லாஸ்ட் கிளச்சிலே பார்த்தீங்கன்னா 4 முட்டை தான் இது வந்து லே பண்ணிச்சு. அதே மாதிரி தான் இந்த ட்ரிப்பு 4 எக்கு. ஆனால் இந்த ட்ரிப்பு சிக்கு பறிக்குமான்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா முட்டையோட பார்க்க முப்பே தெரியுது, வேறு மாதிரி கலர் தெரியுது. கன்ஃபார்மாக வந்து நெக்ஸ்ட் சண்டே வந்து தெரிஞ்சு போயிடும். ஸோ இதில் வந்து சிக்கெல்லாம் கிடைக்குமா கிடைக்காதா இந்த செகண்ட் பேர்லேருந்து. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ட்ரிப்பெலாம் வந்து எக்கு வைக்காதெல்லாம் வந்து இந்த ட்ரிப்பு எக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ அதையும் பார்த்துடலாம் எந்த பேர் வந்து எக்கு லே பண்ணியிருக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்க பார்த்தீங்கன்னா தூம் 3. ஸோ இது வந்து ரொம்ப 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 வாண்டு. எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீமேல் வந்து இப்போ பாருங்களேன் தினையெல்லாம் வந்து எப்படி இறச்சி வச்சுருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த பேர்லேயே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் தான் வந்து ரொம்ப பெரிய வாண்டு. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து எவ்வளோ தான் தினை வச்சாலும் வந்து கீழே தள்ளி விட்டு போயிடும். ஸோ இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு கூட வந்து வைக்கவே இல்லை. என்ன ரீசன் வந்து சுத்தமாக வந்து ஐடியாவே இல்லை. ஏன்னா லாஸ்ட் ட்ரிப்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4-5 முட்டை வந்து வெளியவே வச்சிச்சு பானை கட்டி, அதாவது பானை கட்டாமல் இருக்கும் போப்போ. ஆனால் இந்த ட்ரிப்பு வந்து பானை கட்டி விட்டு ஏன் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுதுன்னு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை எனக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக்காச்சும் பார்ப்போம். ஆனால் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு பாண்டிங்லாம் இருக்குது. பட் ஏன் வந்து எக்கு லே பண்ணலன்னு தெரில. ஏன்னா போன டைம் வந்து ஓரளவுக்கு வந்து மேட்லாம் ஆச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு தான் பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சு வந்து ரொம்பவே வந்து சொதப்பிட்டு இருக்குது. அது முக்கியமாக இந்த பேர். நெக்ஸ்ட்டு வாங்க போகலாம். ஸோ 4th பேர் பார்த்தீங்கன்னா தூம் 4. ஸோ இதோட பேர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச மாதிரி ஒரு வைலட் பேர், ஒரு ரொம்ப ரொம்ப சூப்பரான பேர். ஸோ இந்த ட்ரிப்பு வந்து சிக்கெல்லாம் வந்து ஹேட்ச் ஆயிருக்கா வந்து போய் பார்த்துடலாம். ஏன்னா லாஸ்ட் ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 எக் வரைக்கும் லே பண்ணிருந்துச்சு. ஸோ இந்த ட்ரிப் வந்து சிக்கு ஹேட்ச் ஆயிருக்கா வாங்க போய் பார்க்கலாம். இந்த பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாரான பேர். ஸோ கதவை திறந்தோடனே டக்குன்னு ஃபீமேல் போய் முட்டையை அடக்காக்கிறதுக்கு தான் வந்து பார்க்கும். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரான பேர். ஸோ இந்த ட்ரிப்பு சிக்கு பறிச்சிருக்கு. ஒரு சிக்கு வந்து ஹேட்ச் ஆயிருக்கு. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இல்லை நேற்று தான் வந்து இந்த சிக்கு ஹேட்ச் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து எல்லா முட்டையும் வந்து சிக்கு ஹேட்ச் ஆகுமா அது வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கும். ஏன்னா வந்து இந்த ட்ரிப் வந்து எத்தனை சிக்கு ஹேட்ச் ஆக போகுதுன்னு தெரில. ஏன்னா லாஸ்ட் ட்ரிப் பார்த்தீங்கன்னா 3 சிக்கு ஹேட்ச் ஆச்சு. 3 பார்த்தீங்கன்னா கடைசியில் வரைக்கும் ஒரு சிக்கு கூட வந்து வெளியே வர முடியல. அதனால் பார்ப்போம் வந்து இந்த ட்ரிப்பு வந்து எப்படிலாம் சிக்கெல்லாம் வந்து காப்பாற்றுதா என்ன நடக்குதுன்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பேர் பார்த்தீங்கன்னா தூம் 5. ஸோ இந்த பேர் பார்த்தீங்கன்னா மேல் வந்து ஒரு சூப்பரான கலரு ஸ்கை ப்ளூவு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கிரேவிங்கு. லாஸ்ட் வீக் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பேர் வந்து ஒரு எக்கு கூட வந்து லே பண்ணல. ஸோ இந்த வீக்கு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பானைக்குள்ளே நல்லா உட்காந்துக்குச்சு. ஸோ காமிக்கவே மாட்டேங்குது முட்டையை. முட்டை இருக்கான்னு நான் போய் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து எந்த அளவுக்கு பாண்டிங் இருக்குதுன்னு பாருங்கள் இந்த பேருக்குள்ளே. ஸோ லாஸ்ட் டைமே சொன்னேன் பார்த்தீங்களா நல்ல ஒரு மேட்டிங் கண்டிஷன்லாம் இருக்குது. ஆனால் முட்டை என்ன வைக்கலன்னு. ஸோ இந்த ட்ரிப் பார்த்தீங்கன்னா 2 முட்டை வச்சிருக்கு. ஸோ பெரிய பெரிய விஷயம் எனக்கு. ஏன்னா இந்த பேர் வந்து ஓரளவுக்கு மேட்டாகி பானைக்குள்ளே கரெக்டாக வச்சிருக்கு. ஏன்னா இந்த மேலுக்கு வந்து லாஸ்ட் ட்ரிப் போட்ட ஃபீமேல் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் அந்த பானையை விட்டுட்டு கீழே தான் போட்டுருக்கும். ஆனால் இந்த ட்ரிப் ஓரளவுக்கு கரெக்டாக ஃபீமேல் செட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக சிக்கெல்லாம் வந்து ஹேட்ச் ஆகுமா அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தூம் 5 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற பேர் பார்த்தீங்கன்னா தூம் 6. மேல் பார்த்தீங்கன்னா ஒரு பைடு, ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ஐ. ஸோ பானைக்குள்ளே தான் வந்து உட்காந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ போய் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு. இந்த ட்ரிப்பு வந்து சிக்கெல்லாம் ஹேட்ச் ஆகிருக்கா. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். நல்லா வந்து ஓரளவுக்கு சூப்பராக வந்து அடக்காத்துட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நம்ம துளசிலாம் போடுவோம். அதுக்கப்புறம் வந்து உள்ளுக்குள்ளே போய் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த பானைய வந்து செக் பண்ணப்போயே வந்து ஓரளவுக்கு சிக்கு பறிச்சிருக்கும் அப்படின்னு வந்து நம்பி தான் போனேன். ஸோ அது உள்ளுக்குள்ள போய் பார்க்கும்போது தான் ஒரு சிக்கு கூட வந்து ஹேட்ச் ஆகவே இல்ல. ஸோ அதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 முட்டை தான் வந்து எக் லே பண்ணியிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு முட்டை கூட அதிகமா ஆவல. கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் வீக்ல சிக்கு பறிச்சிடும்னு நெனைக்கிறேன். ஸோ நான் வந்து ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணது என்னன்னா, இன்னும் நான் செக் பண்ணி பார்க்கல. எந்த எக் வந்து கேண்ட்லிங் பண்ணி பார்க்கல. ஸோ கேண்ட்லிங் பண்ணி பார்த்தா ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ எந்தெந்த முட்டைலாம் வந்து ஹேட்ச் ஆகும்னு. பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீக் டைம் கிடைச்சா நான் கண்டிப்பா பண்றேன் அத. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற பேர் பார்த்தீங்கன்னா, தூம் 7. ஸோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒரு கிரீனு, மேல் பார்த்தீங்கன்னா ஒரு கோபால்ட்டு. ஸோ லாஸ்ட்டு போய் பார்த்தீங்கன்னா, எக்கெல்லாம் வந்து வச்சிருந்துச்சு. ஸோ இந்த வீக் வாங்க போய் செக் பண்ணி பார்த்துடலாம். எத்தனை எக் வந்து ஹேட்ச் ஆயிருக்கா, இல்ல ஹேட்ச் ஆவலையான்னு. இன்னொரு விஷயம் ஷேர் பண்ண மறந்துட்டேன். கரூர்ல பார்த்தீங்கன்னா, கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. ஸோ குளிர் வந்து அதிகமா இருக்கு. மோஸ்ட்லி எல்லா ஊர்லயும் வந்து குளிர் அதிகமா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து நான் துளசி, இந்த ஓமவல்லிலாம் இன்னும் குடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து 6 எக் தான் வச்சிருக்கு. லாஸ்ட் டைம் வந்து எத்தனை எக் வந்து லே பண்ணுச்சோ, அதே மாரி தான் இந்த டைம் வந்து எக் லே பண்ணியிருக்கு. ஸோ ஓரளவுக்கு ஃபீமேல் நல்லா அடாத காக்குது. பட் ஆனா சிக்குலாம் ஹேட்ச் ஆகுமான்னு தெரியல. ஏன்னா முட்டையோட கலர் வந்து இன்னும் கொஞ்சம் கூட மாறல. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற பேர் பார்த்தீங்கன்னா, தூம் 8. ஸோ இந்த பேர் பத்தி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாரி தான். ஸோ இப்போ பாருங்க, நான் கதவ திறக்கிறேன். டக்குன்னு வந்து பானைக்குள்ள போய் பார்ப்பேன். டக்குன்னு வந்து என் கைய பார்த்தோனே, "ஐய்யய்யோ! முட்டை எடுக்க போறான்" அப்படின்னு சொல்லிட்டு பானைக்குள்ள நேரா போய் வந்து பானைக்குள்ள உட்காந்துரும். ஆனா பானைக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும், ஒரு முட்டை கூட இருக்காது. ஸோ இது வந்து காலங்காலமா நடந்துட்டு இருக்கிறது தான். என்னால முடிஞ்சா கண்டிப்பா இந்த பேர வந்து நான் மாத்தணும்னு நெனச்சா, நான் என்னைக்கோ மாத்திருப்பேன். அதாவது மேல் தனியா, ஃபீமேல் தனியா வச்சு அப்படியும் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனா ஒரு முட்டை கூட இன்னும் வைக்கல. ஸோ இந்த மாரி வந்து பேர் பண்ணாம வேற ஏதோ ஒரு கலர் கூட நான் போட்டிருப்பேன். வேற ஏதோ ஒரு ஃபீமேல், மேல் கூட போட்டிருக்கலாம். பட் எனக்கு இந்த கலர் ரொம்ப புடிச்சிருக்கு. 2வது பார்த்தீங்கன்னா, ரிசெசிவ் பெய்டு மேலு. ஸோ ஃபீமேல் பார்த்தீங்கன்னா, என்ட்ட ரிசெசிவ் பெய்டுலாம் இருக்குது. ஒண்ணே ஒண்ணு இருக்குது. ஆனா எனக்கு மேலுக்கு இந்த கலருக்கு கொஞ்சம் செட் ஆகும். சிக்கு வந்து இந்த மாரி கலர் கிடைக்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து இவ்ளோ மாசமா வெயிட் பண்றேன். பட் ஒரு ட்ரிப்பு கூட வந்து எக்கே லே பண்ண மாட்டேங்குது. ஸோ பரவால்ல, வாங்க நம்ம நெக்ஸ்ட் வந்து தூம் 9க்கு போலாம். ஸோ தூம் 9 லாஸ்ட் ட்ரிப் வந்து இதுதான் வந்து அதிகமான சிக்கு கிடைச்சுச்சு. ஆனா இந்த ட்ரிப் வந்து ரொம்ப அன்எக்ஸ்பெக்டடா இருக்குது. ஏன்னா வந்து இதுவரைக்கும் 3 எக் தான் வந்து லே பண்ணியிருக்கு. ஸோ என்ன ரீசன் தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் ட்ரிப்பே பார்த்தீங்கன்னா, எக்லாம் லே பண்ணுச்சு. ஆனா அப்போ வந்து நம்ம பானை கட்டி விடாம இருந்தோம் பார்த்தீங்களா? கொஞ்ச நாள் கேப் விட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? அப்போ வந்து கீழேயே வந்து முட்டை லே பண்ணிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த ட்ரிப் வந்து பானை கரெக்ட்டா வச்சும் வெறும் 3 முட்டை தான் வரைக்கும் வச்சிருக்கு. ஸோ என்ன ரீசன் தெரியல. இந்த ட்ரிப் வந்து மோஸ்ட்லி எப்படி இருக்க போகுது தெரியல. இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. தூம் 9ஓட ரிசல்ட்டு. ஸோ கடைசியா வாங்க நம்ம டூம் 10க்கு போலாம். ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பேரு. ஸோ லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா 2 எக் வரைக்கும் லே பண்ணிச்சு. ஸோ இந்த வீக் வந்து எத்தனை எக் லே பண்ணியிருக்கு, அத வாங்க போய் செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த பேர் மேல ஓரளவுக்கு நம்பிக்கை இருக்கு. ஸோ டோட்டலா பார்த்தீங்கன்னா, மொத்தம் 5 எக் வரைக்கும் லே பண்ணியிருக்கு. ஏன்னா இந்த ட்ரிப் வந்து ஒரு ட்ரிப்பு கூட பானைக்கு மேல நான் உட்காந்து பார்க்கல. ஸோ ஓரளவுக்கு வந்து பானைக்குள்ளேயே வந்து அடை காத்துட்டு அது மாரி தான் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா வந்து சிக்கெல்லாம் பறிக்கும்னு ஓரளவுக்கு நம்பிக்கையோட இருப்போம். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து இதோட ஸ்டாப் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் வீக்காச்சும் வந்து மோஸ்ட்லி எல்லா சிக்குமே வந்து கிடைக்கும்னு நம்பலாம். ஸோ நெக்ஸ்ட் வீக் நான் அப்டேட் பண்றேன். சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வந்து கரெக்ட்டா பானைக்கு மேல தான் உட்காந்துருக்கு. ஸோ கண்டிப்பா வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்காம டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் யூ ஃபார் வாட்சிங். கைஸ், இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலேஜ் போறோம். ஸோ எம்பிஏ ஃபர்ஸ்ட் இயர்.